உங்களோட நான் உரையாடுவது ஆஸ்தல் தமிழ் டெக்கில் இருந்து. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பைக்கோட பேட்டரி தான் பார்க்க போகிறோம். 2 வீலர் பைக் பேட்டரி UNO மென்ட்ரோ பேட்டரி தான். இது பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி. இப்போ ஃபுல்லாக இதோட டீட்டெயில் பார்ப்போம். ஆஸ்தல் தமிழ் டெக்கை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தால் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இது பாருங்கள், 48 மந்த் வாரண்டி. இது பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஒன் டைம் தான். இது ஆசிட் மோல்டிங் டைப் பேட்டரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வோல்ட் இருக்கும். ஹவர்ஸுக்கு 2.5 ஆம்ஸு. பார்த்தீங்கன்னா லீட் ஃபார் ஆசிட் பேட்டரி ஃபார் 2 வீலர். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1.2 kg. ஓகேங்களா. இது வந்து உத்தரகாண்டில் இருந்து வந்திருக்கு நமக்கு. பேட்டரி நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுவோம். நமக்கு இதுலேயே மேனுவல் புக்கு பாருங்க, வாரண்டி கார்டு பாருங்க, மைனஸ் ப்ளஸ். ஓகேங்களா. அப்படியே டைரெக்டாக எடுத்து நம்ம கொடுக்க வேண்டியதான். பேட்ரி நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மோல்டிங் டைப் பேட்ரி. ஓகேங்களா. நல்லா தாங்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கும் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பைக்கில் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் தான். ஓகேங்களா. அப்படியே இதில் வச்சு நம்ம இந்த இதை லாக் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். இதில் ஸ்க்ரூ போட்டு பழைய பேட்டரி நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு இது 10ஆம் நம்பர் ஸ்பேனர் போட்டு நம்ம டைட் வச்சிடலாம். பாருங்க, ப்ளஸ்க்கு ப்ளஸ் கனெக்ஷனு. ப்ளஸ்க்கு ப்ளஸ் கொடுத்தாச்சு. ஓகேங்களா. இதேமாரி இது வந்து மைனஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பியூஸ் இருக்கிறது. ஓகேங்களா. உள்ள பியூஸ் இருக்கும். இது வந்து 10 ஆம்ஸ் பியூஸ் இருக்கும். ஓகேங்களா. இது வந்து வச்சுக்கிறது ஒரு ஷேப்பு தான். இதை வச்சு இதில் வச்சு ஓகேங்களா. அவ்வளோதான். இது வந்து அவ்வளோதான் உங்களோட வேலையை. நீங்கள் பேட்டரி வாங்கி இதை எடுத்துட்டு அப்படியே வைக்கிறது தான் வேலை. இதில் வந்து லைட் எரியுது பாருங்க, நியூட்ரல் லைட். ஹாரன் அடிக்குது பார்த்தீங்களா. ஆஸ்தல் தமிழ் டெக்கை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தால் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.